அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு நூல்கோல் கூட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நூல்கோல் கூட்டு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி குக்கர் எடுத்துக்கோங்க. நான் 1/4 kg நூல்கோல் எடுத்திருக்கேன். அதோட தோல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த 1/4 kg நூல்கோலுக்கு நான் பாருங்கள் இந்த அழாக்கில் அரை அழாக்கு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு ஆல்ரெடி ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கூட்டு ரொம்ப மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த சைஸில் ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கிற நூல்கோலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த கிளாஸில் நான் 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு 3 விசில் விட்டுருங்க. பாருங்கள், ப்ரெஷர்லாம் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணிட்டேன். இந்த மாதிரி கரண்டை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. காயெல்லாம் நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க. பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தாளித்து ஊற்றிடலாம். நெக்ஸ்ட்டு தாளித்து ஊற்றுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், நான் ஒரு பட்டை அனாசி பூலையே ஒரே ஒரு அனாசி பூ தான் எடுத்திருக்கேன். 1 கிராம்பு, 1 ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் கிராம்புலாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. 1/4 ஸ்பூன் கடுகு, 1/2 ஸ்பூன் உளுந்து. கடுகு பொரிஞ்சு உளுந்து நல்லா சிவந்து வரட்டும். இப்போ உளுந்து நல்லா சிவந்துருச்சு. இப்போ 1/2 ஸ்பூன் சீரகம் சேர்க்குறேன். 1/4 ஸ்பூன் சோம்பு. சீரகம் சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு 10 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தா கூட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா மீடியம் சைஸ் வெங்காயமாக 1 வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா கூட்டு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் 2 மிளகாய் வத்தலை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் 2 கிள்ளி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் வத்தல் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இதில் 1 பிஞ்ச் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட 1 கைப்பிடி அளவு புதினாவும் கொத்தமல்லி தலையும் சேர்க்குறேன். உங்களுக்கு புதினா ஸ்மெல் பிடிக்காதவங்க புதினாவை அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வதக்கி வச்சுருங்க. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வதக்கிட்டு நம்ம ஆல்ரெடி கூட்டு செஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் இந்த வதக்கலை சேர்த்துட்டேங்க. உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சிக்கு வேணுமோ அது மாதிரி வச்சுக்கோங்க. எனக்கு இன்னும் கொஞ்சம் தளர்வாக வேணும். அதனால் நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் 1/2 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கொதி வரவும் ஆஃப் பண்ணிடலாம். உப்பு செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் விசில் வைக்கும் போதே சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். அதான் ஒரு கொதி வந்துருச்சு, ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு வேறு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதிலே 1 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்மளோட டேஸ்டியான கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதில் பட்டை கிராம்புலாம் போட்டு தாளிச்சிருக்கனால ரொம்ப மணமாக இருக்கும். அதே டைமில் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒயிட் ரைஸில் கூடலாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிடணுன்றதுக்காக கொஞ்சம் தளர்வாக வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் டெய்லி அப்லோட் பண்ணுற புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.